வெல்கம் டு துர்வாஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம சம்மருக்கு ஏற்ற மாதிரி கிரீன் கிரேப்ஸ் ஜூஸ் ஒன்று எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: பச்சை திராட்சை ஒரு கப் எடுத்திருக்கேன், க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2-3 ஸ்பூன் தான் லெமன் ஜூஸ் போடணும், அதனால் ஒரு சின்ன லெமன் ஒன்று எடுத்திருக்கேன். சுகர் அவங்கவுங்க ஆப்ஷனல், நான் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கோல்டு பிடிக்கும்னு பயப்படுறவங்க கொஞ்சமாக ஒரு பிஞ்சு மிளகுத்தூள் அதில் தூவிட்டு சாப்பிட்டீங்கன்னா குடிச்சிங்கன்னா கோல்டு பிடிக்காது. 1/2 டம்ளர் தண்ணி. இப்போ க்ரீன் கிரேப்ஸு, சுகர், தண்ணி மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சியில் ஜூஸாக எடுத்துகிட்டு வந்துடலாம். ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 4 or 5 ட்ராப்ஸு லெமன், சும்மா ஆப்ஷனல் தான் இது. அதில் ஒரு பிஞ்ச் ஆஃப் பெப்பர் பவுட்ரு போட்டுடலாம். போட்டுட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஐஸ் க்யூப்ஸை போட்டுடலாம். டேஸ்டான க்ரீன் கிரேப்ஸ் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். தேங்க்யூ.